ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நட்புட நாங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான வத்த குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு 3/4 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், இது மூணு நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆனவுடனே இதை தனியாக ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சுண்டைக்காய் வத்தல் போட்டு இதை தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். அது கூட ஒரு 15 பல் பூண்டு போட்டு அதையும் வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட 2 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன், கல் உப்பு போட்டிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், தனி மிளகாத்தூள். ஒரு பேக்கெட்டு சாம்பார் பவுடர் போட்டிருக்கேன், இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சம் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா கலரி விட்டுட்டு இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதை திறந்து பார்க்கலாம், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த சுண்டைக்காவை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதியும் இதில் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்லேயே அரைச்சோம்ல மிளகு, ஜீரகம், தேங்காய், கருவேப்பிலெலாம் போட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அந்த மிக்ஸிலையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு தடவை கலரி விட்டுட்டு உப்புலாம் செக் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.